வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு குமரி ஹாபீஸ். நம்ம இன்னைக்கு பார்பிக்யூ சிக்கன் எப்படி பண்ணுறதுங்கிற பார்க்க போகிறோம். குமரி ஹாபீஸ் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நான் இன்னைக்கு 10 பீஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு சிக்கனும் 1 kg எடை இருக்கும். டோட்டலாக 10 kg சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு சிக்கன் நம்ம 4 பீஸாக கட் பண்ணுறோம். இந்த சிக்கன் கட் பண்ணுறப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நல்லாவே அதை கட் பண்ணி சின்ன சின்னதாக அந்த மார்க் போட்டு விட்டுறணும். அப்போ தான் அந்த மசாலா உள்ளே போய் என்ட்ராகும். நம்ம பார்பிக்யூ பண்ணுற டயத்தில் அந்த உள்ள ஹீட்டு நல்லா குக்காகி வரும், இல்லைன்னா உள்ளே வேகாது. அதனால் ரொம்ப கவனமாக வீடியோவில் தெரிகிற மாதிரி நல்லா மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சிக்கனில் என்னெல்லாம் நம்ம மசாலா போடணுங்கிறத பார்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 100 கிராம், இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்சது 100 கிராம் பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் 2 டீஸ்பூனு, ரெட் சில்லி பவுட்ரு அது 2 டீஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா 2 ஸ்பூனு, இது தந்தூரி மசாலா, ரெடிமேடாக தந்தூரி மசாலா கிடைக்கும் பேக்கெட்டில், அது கொஞ்சமாக 2 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது வினிகரு, ஒயிட் வினிகர்னு சொல்லுவோம். அது 100 ml வினிகர் ஊற்றிக்கோங்க. வினிகர் வேண்டாதவங்க தயிர் யூஸ் பண்ணலாம். வினிகர் இல்லைன்னா தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, தயிர் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஆயிலு 100 மில்லி, இது மல்லித்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சமாக போட்டால் போதும். இது மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் பவுட்ரு, அது 2 ஸ்பூனு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பக்கத்துலேயே கொஞ்சம் கார்லிக் கொஞ்சம் சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது ஏன்னா அந்த ஃப்ளேவருக்காக நான் யூஸ் பண்ணுறேன். அந்த கார்லிக்கு, பூண்டு சின்னதாக நசுக்கி போட்டுக்கோங்க. சிக்கனை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மணி நேரம் அப்படியே அந்த மசாலையில் அப்படி வச்சிடணும். அப்போ அந்த மசாலா உள்ள நல்லா என்ட்ராகும்.
சிக்கனை நான் ஃபுட் கலரே யூஸ் பண்ணலை, எல்லாமே நார்மலாக எல்லாமே நேச்சுரலான ஒரு கலர் தான். இது வந்து நம்ம இந்த கறி யூஸ் பண்ணி தான் நம்ம பார்பிக்யூ பண்ண போகிறோம். இது வந்து நம்ம வாங்க கிடைக்கும் கறி, கடையில் சாக்ரோன்னு சொல்லுவோம். கறியை போட்டு நல்லா பற்ற வச்சு நல்ல நெருப்பானதுக்கப்புறம் தான் அது மேலே தான் நம்ம போட்டு சிக்கனை சுட்டு எடுக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக ஹீட்டாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட் இருக்க டயத்தில் தான் நம்ம சிக்கன் சுட்டை நம்ம யூஸ் பண்ணணும். பார்பிக்யூ பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நெருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓரளவு அந்த சாக்கில் நல்லா பற்றி நல்லா ஓரளவு நல்ல நெருப்பு இருக்குது. நம்ம சிக்கனை இனிமேல் போட்டுடலாம். ஒவ்வொரு சிக்கனை அந்த கிரில்லு மேலே ஒவ்வொன்றும் அடுக்கி வச்சிடணும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நம்ம அதிக நேரம் அப்படியே வச்சுக்க கூடாது. அப்படியே திருப்பி விட்டுட்டு மாற்றி திருப்பி அப்படியே திருப்பி போட்டாச்சுன்னா அது ரொம்ப பேர்ன் ஆகாது, இல்லைன்னா அது வந்து லைட்டாக கரிஞ்ச மாதிரி அப்படி ஆகிடும். அதனால் மாற்றி திருப்பி விட்டுருணும் சிக்கனை. இது மேலே லைட்டாக ஆயில் ஊற்றிடணும். அதிகமாக வேணால் சின்ன லைட்டாக ஊற்றி வச்சுன்னா அது அதோட ஃப்ளேவரும் அதோட டெக்ஸ்டரும் நல்லா இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் ஆயில் அதோட மசாலாவோட மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சிக்கன் இப்போது ரொம்ப அழகாக நல்லா அப்படி குக் ஆகிட்டு இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே நம்ம பார்த்தாலே நம்ம மனசுக்குள்ளே அப்படியே சாப்பிடும் போல் ஒரு எண்ணம் வரும். நீங்கள் பண்ணுற டயத்தில் நல்ல ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அது அந்த பார்பிக்யூ சிக்கனோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ சிக்கன் ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒவ்வொரு பீஸாக குக் ஆனது அப்படியே மாற்றி எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணலாம் ஈஸியாகவே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இனி மறுபடியும் இதே மாதிரி நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோவோட, ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.